வணக்கம். தொண்டையில் உள்ள தொற்றுக்கிருமி, சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான டிப்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது போல் வாரம் ஒரு முறை செஞ்சு சாப்பிடலாம். இதுக்கு மொத்தம் 6 மூலிகை பொருட்கள் எடுத்திருக்கோம். சுக்கு, மிளகு, திப்பிலின்னு திரிகடுகத்துக்கு உரிய 3 மூலிகை பொருட்களும், அதுக்கப்புறம் ஏலம், கிராம்பு, பட்டைன்னு 3 வாசனை பொருட்களும் எடுத்துக்க போகிறோம். சுக்கு செரிமானத்துக்கு நல்லதுங்கிறதோட நம்ம தொண்டையில் இருக்கிற கிருமியை அழித்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரித்து கொடுக்கும். சுக்கோட தோலை சீவிட்டு நைஸாக தட்டிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இது மிளகு. 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் உண்ணலாம்னு சொல்லுவாங்க. மிளகுக்கு நம்ம உடலில் உள்ள நச்சுக்களை அழிக்கிற சக்தி இருக்குது. ஒரு 12 மிளகு எடுத்துக்கங்க. திப்பிலியில் 2 திப்பிலி எடுத்துக்கங்க. திப்பிலி உஷ்ணத்தை கொடுக்கறதுனால வாதத்தையும் கபத்தையும் குறைக்கும். ஏலக்காயில் 1 ஏலக்காய் எடுத்துக்கங்க. சுவாச கோளாறுகளை போக்குற சக்தி ஏலக்காயில் இருக்குது. கிராம்பில் 6 கிராம்பு எடுத்துக்கங்க. கிராம்பு நுரையீரலின் நண்பன்னு சொல்லுவாங்க. நுரையீரல் தொற்றை குணப்படுத்துறதுல கிராம்புக்கு அதிக பங்கு இருக்குது. ஒரு சின்ன துண்டு லவங்கப்பட்டை எடுத்துக்கங்க. லவங்கப்பட்டை நோய் தொற்றை குணப்படுத்துறதோட சளி, இருமலையும் கட்டுப்படுத்தும். இந்த 6 மூலிகை பொருட்களையும் வறுத்துட்டு பொடி பண்ண போகிறோம். ஒரு கடாயில் மிளகு போட்டுருங்க. எண்ணெய் எதுவும் ஊற்றக்கூடாது, வெறும் கடாயில் தான் வறுக்கணும். ஏலக்காவை இது மாதிரி லேசாக தோலை மட்டும் பிரிச்சுட்டு போடுங்க. லவங்கப்பட்டையை 2ஆக உடைச்சிட்டு போடுங்க. கிராம்பை போட்டுட்டு வறுத்துக்கங்க. அடுப்பை சிம்லவே வச்சு வறுத்துக்கங்க, கருக விட்டுறாதீங்க. மிளகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. மிளகு வெடித்ததும் திப்பிலியை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சுக்கோட தோலை எடுத்துட்டு நைஸாக தட்டி பவுடர் பண்ணிவிட்டு இதில் போட்டுருங்க. நம்ம முன்னாடியே போட்டோன்னா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறதுனால கருகிரும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் போடணும். அடுப்போட சூட்டுக்கே இது வறுபட்டுரும். சூடாக இருக்கும்போதே கல்லில் போட்டு நைஸாக இடிச்சுக்கங்க. ஏலக்காயோட தோலை எடுத்துருங்க. தோல் இருந்ததுன்னா சாப்பிட்றப்ப கஷ்டமாக இருக்கும். உள்ளே இருக்கிற விதையை மட்டும் பொடி பண்ணிக்கங்க. கொஞ்சமாக இருக்கிறதுனால கல்லில் தட்டிக்கலாம். நீங்கள் வேணும்னா சின்ன மிக்சி ஜாரில் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இது மாதிரி தட்டிட்டு இதை ஓரமாக வச்சுருங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை தட்டி போட்டுருங்க. இதுக்கு கண்டிப்பாக வெல்லம் இல்லைன்னா நாட்டு சக்கரை 2 ஸ்பூன் போடணும். ஏன்னா இதில் சேர்த்துருக்கிற திப்பிலி, மிளகு ரொம்ப காரத்தன்மை உள்ளதுனால சர்க்கரை சேர்த்து தான் சாப்பிட்ணும். இது கரைகிறதுக்கு 1 ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கங்க. ரொம்ப ஊற்றிட வேண்டாம், 1 ஸ்பூன் தண்ணி போதும். வெள்ளத்தில் இருக்க கட்டி கரைய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இடித்து வச்சுருக்கிற பொடி, சுக்கு, மிளகு, திப்பிலி எல்லாம் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை அப்படி இதில் போட்டுருங்க. ஒன்றா சேர்த்து கிண்டி விடுங்க. ரொம்ப நேரம் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா பாகு முறிஞ்சு போயிடும். அப்புறம் சாப்பிடும்போது ரொம்ப ஹார்டாக இருக்கும். வெல்லம் பதத்தோடு இருக்கும்போதே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த பொடியை போட்டதும் 2 நிமிஷம்தான், அதுவே போதும். நம்ம எல்லாத்தையும் ஏற்கனவே வறுத்து தான் பொடி பண்ணியிருக்கோம். ரொம்ப நேரம் கிண்டிங்கன்னா வெல்லம் முறிஞ்சு போயிடும். அதனால தான் 2 நிமிஷத்துலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஆறுனதும் இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டிங்கனாலே போதும். வாரம் ஒரு முறை இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் தொண்டையில் உள்ள தொற்றுக்கிருமி, சளி, இருமல், காய்ச்சல் வராமல் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். தேங்க்யூ.